हेलो फ्रेंड्स वेलकम टू आवर चैनल इनकी नम्बर चेनल पर यूनिट अनालिसिस और प्रॉब्लम एप्ली पड़ना अभी पाकल क्वेश्चन अब थ्री फेज पवर लाइन टू लाइन वोल्टेज ऑफ इलेक्ट्रिक पवर सिस्टम शोन इन फिगर और गिवन बिलो और डायग्राम को सिंगल लाइन डायग्राम को डायग्राम वो जनरेटर आगो ट्रांसफार्मर आगो ट्रांसमिशन लाइन आगो रेटिंग्स को एमवीए रेटिंग केवीए रेटिंग एस वेल एस रिएक्टेंस रेटिंग अभी को नम्बर फाइंड आउट पड़े अब पातना वी आर नीड टू ड्रा एन इम्पीडेंस डायग्राम शोइंग ऑल द इम्पीडेंसेस इन पर यूनिट अब नम्बर कैलकुलेट पड़कूड इम्पीडेंसा कैलकुलेट पड़नों एंड दे हैव गिवन The base MVA as 100 MVA தந்திருக்காங்க choose 20 kV as base voltage for generator அப்படினு தந்திருக்காங்க so base MVA னு தந்திருக்காங்க base kV நமக்கு என்ன தந்திருக்காங்க ஏனி இதல எப்படி சால்வ் பண்ணலாம் ஃபர்தரா ப்ரோசீட் பண்ணலாம் அப்படினு பார்க்கலாம் so முதல்ல solution so given details எல்லாமே அப்படி எழுதி எடுத்துக்கலாம் So, முதல்ல MVA base. So, base value. MVA value என்ன தந்திருக்காங்க? 100 MVA தந்திருக்காங்க. 100 MVA. And KV base. என்ன value தந்திருக்காங்க? 20 voltages, base voltage தந்திருக்காங்க. So, 20 KV தந்திருக்காங்க. इन पड़ा वो कामोनेंटकों तनि तनिया इंपीडेंस वैल्यू फाइंड आउट पड़ा सो फर्स्ट इज जनरेटर जनरेटर को सॉल्व पड़े जनरेटरों रेटिंग अतिकल जनरेटरों रेटिंग एमवीए बेस गिवन जनरेटर के 60 एमवीए तंदर KV value வந்துட்டு ஜெனரேட்டருக்கு என்ன தந்திருக்காங்க அப்படினா 20 KV அப்படினு தந்திருக்காங்க 60 and 20 இனி என்ன பண்ணிக்கலாம் எனக்கு இம்பிடன்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம் அப்போ Z per unit new இது எதுக்கு ஈக்குவலா இருக்கும் Z per unit given into KV given by KV new the whole square into MVA new by MVA given. Okay. இந்த value எல்லாம் தெரியும் value substitute பண்ணிடலாம் இப்போ அதுல கூடவே இதை எழுதிக்கலாம் reactance value என்ன அப்படினு பார்த்தோம்னா 9% ஏஜென்ட் தந்திருக்காங்க अब पर यूनिट अब कन्वेट पड़े नम्बर 0.09 नम्बर प्राब्लम केटरक इंपीडेंस फाइंड आउट पड़ो कटा आना नम्बर तंदरक रियाक्टेंस तंदरकांगा नार्मला इंपीडेंस अब आर प्लस जे एक्सएल अब रेसिस्टर एस वेल एस रियाक्टेंस वैल्यू रेसिस्टेंस एस वेल एस रियाक्टेंस वैल्यू नम्बर इं रेसिस्टर वैल्यू को रेसिस्टेंस वैल्यू तरल अब पड़ी रियाक्टेंस वैल्यू तंदर अब एल्क 0+j 9% लिया अब एल्कल अब 9% ना कन्वेट पड़े जे 0.09 वो ना पड़ी जे 0.09 अब ना नोट पड़ा इन फाइनल ना एल जे 0.09 गिवन वैल्यू 20 KVB new value 20 whole square into MVA value MVA new value vandittu 100 and MVA given value vandittu 60 so idha na solve panni varumbodhu enoda value eppadi irukum appadina j 0.15 per unit appindrum so idhu enoda जनरेटरोड पर यूनिट वैल्यू सो जनरेटर मुड़च इन अब अतर ट्रांसफार्मर
So transformer ke eludum bodu. So transformer 1, rendu transformer ku. So transformer 1. So transformer oda ratings eludhikalam. Enna enna rating thandirukanga appdin eludhikalam. So given adala MVA base given enna appdin paathona idhula vandu 50 MVA and second is kv base given value kv enna thandirukanga idhula 2200 appdin thandirukanga so idhula edum bodhu 20 enakku primary side la irukum 200 என்னோட செகண்டரி சைடுல இருக்கும் 2200 இப்போ நான் இங்க ஜெனரேட்டர் முடிச்சிட்டு டிரான்ஸ்ஃபார்மர் வரேன் சோ ஐ நீட் டு டேக் திஸ் 20 kV பாருங்க ரியாக்டன்ஸ் வேல்யூ தந்திருக்காங்க சோ ரியாக்டன்ஸ் வேல்யூ x equal to 10% அப்படினு தந்திருக்காங்க x equal to 10% அப்படினு தந்திருக்காங்க சோ இத நாம எப்படி எழுதிக்கலாம் j 0.1 per unit அப்படினு எழுதிக்கலாம் இனி இதல இருந்து z per unit new find out பண்றதுக்கு ஃபார்முலா தெரியும் z per unit given so j 0.1 into அப்புறமா kv given value kv given value என்ன 20 and kv new value என்ன அப்படினு பார்த்தோம்னா நமக்கு எங்க இருந்து எடுக்கணும் ஜெனரேட்டர் டு டிரான்ஸ்ஃபார்மர் அதனால நமக்கு எந்த கன்வர்ஷனும் இல்ல சோ நமக்கு பேஸ் வேல்யூ ஒன்னு தந்திருக்காங்க இல்லையா அந்த வேல்யூ எடுத்துக்கலாம் 20 into அப்புறமா mva new value mva new value என்ன அப்படினு பார்த்தோம்னா இந்த 100 எடுத்துக்கலாம் 100 divided by and mva given என்ன வேல்யூ 50 एनी सिंप्लीफाई पड़े कूड़े वैल्यू अब पातना जे 0.2 पर यूनिट सो दिस इज माय पर यूनिट इंपीडेंस वैल्यू फॉर ट्रांसफॉर्मर 1 அடுத்ததா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண கூடியது வந்துட்டு ட்ரான்ஸ்மிஷன் லைன் ஃபைண்ட் அவுட் பண்ணனும் ட்ரான்ஸ்மிஷன் லைன் ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு நம்ம ட்ரான்ஸ்மிஷன் லைன் கனெக்ட் ஆக கூடியது செகண்டரி ஆஃப் தி ட்ரான்ஸ்ஃபார்மர் கூட கனெக்ட் ஆயிருக்கு இப்போ நாம என்ன பண்ணனும் ஒரு நியூ kv வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணனும் ஏன் அப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணனும்னா சோ பிரைமரி டு செகண்டரி வரும்போது தேர் இஸ் சம் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ரேஷியோ சோ அதனால என்ன பண்றோம் we are converting we are finding a new kv value அப்போ நியூ kv வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு என்ன என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் முதல்ல எனக்கு பேஸ் வேல்யூ ஒன்னு தந்திருக்காங்க இல்லையா பேஸ் வேல்யூ kv நியூ வேல்யூ 20 னு தந்திருக்காங்கல இத நான் என்ன பண்ணனும் old value அல்லது given value வா இந்த value-வ நான் எடுத்துக்கணும் அப்போ என்னோட kv given value எப்படி இருக்கு 20 அப்படிண்ட இருக்கு இனி problem-ல தந்திருக்காங்க impedance value 120 + j200 so 120 + j200 எடுத்துக்கறேன் இனி kv new value find out பண்ணதுக்குரிய formula kv old into இது எந்த சைடு கனெக்ட் பண்ணியிருக்கோம் நம்ம transmission line secondary side so high tension side so high tension side voltage rating by low tension side voltage rating na eduthukuren ini na kv old appdin solumbodhu enna nu sonom inda 20 kv so 20 into high tension side voltage rating appdinu paathona idhula high tension side enna irukku 200 so 200 by low tension side enna irukku 20 மாதிரி வரும் சோ என்னோட நியூ kv வேல்யூ என்ன அப்படினு பார்த்தோம்னா 200 kv இப்போ kv நியூ வேல்யூ 200 kv நான் ஏனி இதில இருந்து என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணனும் எனக்கு இம்பிடன்ஸ் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணனும் per unit இம்பிடன்ஸ் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணனும் இப்போ per unit இம்பிடன்ஸ் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு z per unit new equal to ஃபார்முலா தெரியும் z per unit given into kv base given by kv base new the whole square and mva base new by
MVA base given na theriyum ini enna pannikalam idhula vandittu so idhu vandittu nama normally idhu varaikkum generators transformers ku find out pannadhu ana nama transmission line oda per unit impedance paathom appadina so adhula vandittu nama oru different formula kuduthirpom vera oru formula kuduthirpom transmission line ku mattum so adhu enna appdin paathona Z per unit new equal to Z actual by KVB square new and MVAB new in the formula தான் கொடுத்திருப்போம் so இப்படி ரெண்டு ஃபார்முலா இருக்கு அதுல நம்ம transmission line க்கு மட்டுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலா இந்த ஃபார்முலா so இதுல என்ன பண்ணிக்கலாம் any value னா substitute பண்ணிக்கலாம் ஏன் நான் இந்த ஃபார்முலா எடுத்துக்கிட்டேன் அப்படினா सो पर यूनिट वैल्यू एमें ट्रांसमिशन लाइन पर रियाक्टेंस वैल्यू एमें डायरेक्टा इम्पीडेंस वैल्यू तंदर सो ना इन पड़ी करें इम्पीडेंस वैल्यू इज़ एक्चुअल अब इम्पीडेंस वैल्यू सो ना वैल्यू सब्स्टिट्यूट पड़ा वैल्यू सब्स्टिट्यूट पड़ोब इज़ एक्चुअल वैल्यू 120 प्लस जे 200 KVB new value ना 200 200 the whole square नो वरों इधर वरों पोदे MVA value ना अब डीन पातो ना वाली टे 100 MVA new नमे MVA दुमे change पन्ला MVA इधे common base MVA तक टोला 100 आधे value दान देगा so 100 एनी इधर further आ simplify पन्नों पोदे ना हम डीना so इधर 120 plus J 200 into 100 by இது நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி வரும் so இத நான் further ஆ simplify பண்ணும்போது எனக்கு இது cancel ஆயிடும் so இத simplify பண்ணும்போது என்னோட value எப்படி இருக்கும் அப்படினா 0.3 plus j 0.5 per unit அப்படினு வரும் so இது என்னோட transmission line ஓட per unit value Z per unit போட் பண்ணிட்டோம் அடுத்து இருக்கக்கூடியது டிரான்ஸ்ஃபார்மர் இப்போ டிரான்ஸ்ஃபார்மருக்கு T2க்கு 200 by 20 அப்படிን 20 கொடுத்திருக்காங்க சோ இது 200 இங்க வந்துட்டு 20 இந்த மாதிரி இருக்கும் ஓகே இனி இதுல गिवन டீடைல்ஸ் எல்லாம் எழுதிரலாம் KV new value என்ன தந்திருக்காங்க MVA value என்ன தந்திருக்காங்க எல்லாமே நோட் பண்ணிரலாம் MVA given என்ன வேல்யூ தந்திருக்காங்க அப்படினு பார்த்தோம்னா 50 MVA இந்த 50 தந்திருக்காங்க சோ 50 MVA and MVA new value என்ன அப்படினு பார்த்தோம்னா 100 MVA சோ இதுல வரக்கூடிய 100 MVA 100 MVA KV new value என்ன அப்படினு பார்த்தோம்னா KV new value நான் என்னோட transmission line க்கு find out பண்ணி வச்சிருக்கேன்ல KV new என்ன இப்படி தான் வரும் சரிதானே transmission line அடுத்து transformer அப்ப நான் இதோட KV value என்ன பண்ணனும் இங்க யூஸ் பண்ணனும் அப்ப KV value வரும்போது எனக்கு இதுல 200 அப்படினு வரும் 200 KV அடுத்து KV given value என்ன அப்படினு பார்த்தோம்னா இதுல KV given value 200 சோ இதுல உள்ள 200 KV போ டிரான்ஸ்ஃபார்மர் T2 க்கு எழுதும்போது KV new value எங்க எதில இருக்குறத எழுதணும் அப்படினா இந்த டிரான்ஸ்மிஷன் லைன்ல யூஸ் பண்ண KV value எழுதணும் given value இதுல இருக்குது இல்லையா இதே value-வ எழுதிட்டா போதும் ஓகே இனி நான் என்ன பண்ணிக்கலாம் இதுல ஃபார்முலா சப்ஸ்டிட்யூட் பண்ணிக்கலாம் எனக்கு இதுல என்ன கொடுத்திருக்காங்க ரியாக்டன்ஸ் வேல்யூ தந்திருக்காங்க சோ x equal to 10% அப்படினு தந்திருக்காங்க இப்போ நான் இதுல per unit கன்வர்ட் பண்ணும்போது எப்படி ஆகும் j 0.01 per unit அப்படினு வரும் சோ 0.1 per unit அப்படினு வரும் இனி இதல நான் வேல்யூஸ் எழுதிரலாம் z per unit new equal to
substitute pannikalam J0.1 into KV given by KV new the whole square. KV given by KV given the whole square into அப்புறமா MVA new 100 by 15 அப்படின்னு வரும். ஸோ இதை நான் சால்வ் பண்ணும்போது என்னோட வேல்யூ J.2 per unit. ஸோ இது என்னோட டிரான்ஸ்ஃபார்மரோட வேல்யூ. இனி மோட்டாருக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ மோட்டாருக்கு என்னென்ன வேல்யூஸ் தந்திருக்காங்க அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறோம். ஸோ எம்விஏ நியூ வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பேஸ் வேல்யூ தந்திருக்காங்கல்ல எல்லாத்துக்கும் காமனாக 100, அதை எடுத்துக்கிறேன். ஸோ 100. எம்விஏ கிவன் வேல்யூ என்னோட மோட்டாருக்கு 43.2 தந்திருக்காங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கிறேன். அப்புறமா கேவி கிவன் வேல்யூ 18 KV தந்திருக்காங்க. இனி நான் என்ன பண்ணணும், ரியாக்டன்ஸ் வேல்யூ தந்திருக்காங்க 8%. ஸோ அதுவும் நோட் பண்ணிக்கிறேன். இனி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நியூ கேவி வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண போறேன். ஸோ நியூ கேவி வேல்யூ ஏன் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், என்னோட மோட்டார் வந்துட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட செகண்டரி பார்ட்ல கனெக்ட் பண்ணியிருக்காங்க, அதனால நான் நியூ கேவி ஃபைண்ட் அவுட் பண்றேன். இப்போ நியூ கேவி ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ கேவி நியூ ஈக்குவல் டு கேவி ஓல்ட் இன்டு எனக்கு எந்த சைட் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அதை நோட் பண்ணிக்கணும். ஸோ 20, ஸோ இது லோ டென்ஷன் சைட். ஸோ 20/200 இப்போ என்ன பண்ணிக்கிறேன், லோ டென்ஷன் பை ஹை டென்ஷன். இப்போ இதில் கேவி ஓல்டு வேல்யூ வரும்போது இதில் வந்துட்டு என்ன எழுதிக்கணும் அப்படின்னா, இன்டூ லோ டென்ஷன் சைட் 20. ஸோ கேவி ஓல்டு இன்டூ லோ டென்ஷன் பை ஹை டென்ஷன். ஸோ இதோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ 200/20 × 200. ஸோ எனக்கு இதில் ஃபைனல் வேல்யூ என்ன வரும், 20 KV அப்படின்னு வரும். நான் இனி இதில் வந்து என்ன பண்ணிக்கலாம், இம்பிடன்ஸ் பெர் யூனிட் இம்பிடன்ஸ் கேல்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ பெர் யூனிட் இம்பிடன்ஸ் நியூ ஈக்குவல் டு பெர் யூனிட் இம்பிடன்ஸ் கிவன் என்னோட வேல்யூ 0.08 இன்டூ அப்புறமா கேவி கிவன் வேல்யூ 18 அண்ட் கேவி நியூ வேல்யூ 20 த ஹோல் ஸ்கொயர் இன்டூ எம்விஏ வேல்யூ 100/43.2. ஸோ இது நான் சிம்பிளிஃபை பண்ணி வரும்போது என்னோட வேல்யூ எப்படி இருக்கும்னா, J.15 பெர் யூனிட் அப்படின்னு வரும். இது என்னோட மோட்டாரோட வேல்யூ இசட் பெர் யூனிட். ஸோ எனக்கு எல்லாமே நான் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன், பெர் யூனிட் வேல்யூஸ் இம்பிடன்ஸ் பெர் யூனிட் வேல்யூ எல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன். ஸோ ஃபைனலாக என்ன கேட்டிருக்காங்க, ட்ரான் இம்பிடன்ஸ் டயக்ராம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் சிங்கிள் லைன் டயக்ராமோட இம்பிடன்ஸ் டயக்ராம் வரைய கேட்டிருக்காங்க. ஸோ அதை வரைஞ்சிடலாம். இந்த பர்டிகுலர் சிங்கிள் லைன் டயக்ராமுக்கு இம்பிடன்ஸ் டயக்ராம் வரைஞ்சிடலாம். அப்போ முதல்ல என்னோட ஜென்ரேட்டருக்கு வரையணும், டிரான்ஸ்ஃபார்மருக்கு வரையணும், டிரான்ஸ்மிஷன் லைன், அப்புறமா டிரான்ஸ்ஃபார்மர் அண்ட் மோட்டார் இந்த மாதிரி வரையணும். இப்போ முதல்ல அதில் வரைகிறதுக்கு, ஸோ டு ட்ரா ஜென்ரேட்டர் என்ன பண்ணிக்கணும், ஜென்ரேட்டர் வரையும் போது இந்த மாதிரி ஒரு ரெக்டன்ஸ் போட்டு ஜென்ரேட்டர், ஓகே, டிரான்ஸ்ஃபார்மர். அடுத்ததா டிரான்ஸ்மிஷன் லைன். டிரான்ஸ்மிஷன் லைன் பொறுத்த வரைக்கும் எனக்கு வேல்யூ எப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இருக்கு, 0.3 + J.5. ஸோ ஒரு இம்பிடன்ஸ் வேல்யூ. ஸோ அதனால நான் இதை என்ன பண்ணிக்கிறேன், ரெசிஸ்டர் அண்ட் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். அடுத்தது இது டிரான்ஸ்மிஷன் லைன், அகெயின் எ டிரான்ஸ்ஃபார்மர் அண்ட் அகெயின் அ மோட்டார், இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். ஓகே, இனி இது என்ன பண்ணிக்கணும், இதோட வேல்யூஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கணும். ஸோ ஜென்ரேட்டரோட வேல்யூ J.15 பெர் யூனிட், டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்னோட வேல்யூ J.2 பெர் யூனிட், டிரான்ஸ்மிஷன் லைனோட வேல்யூ இது வந்துட்டு 0.3 + J.5 பெர் யூனிட், இப்போ செகண்ட் டிரான்ஸ்ஃபார்மருக்கு J.2 பெர் யூனிட் அண்ட் மோட்டாரோட வேல்யூ J.15 பெர் யூனிட். இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எளிதில் பயில்வோம். நன்றி.